ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. புதுசாக ஒரு வீடியோ. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு பார்க்கலாம்னு வாங்கியிருக்கிறோம். அது அன்பாக்சிங் வீடியோ தான், வாங்க பார்க்கலாம். நம்ம ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அமேசானில் தாங்க ஆர்டர் போட்டிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா நான் வரும்போதே செக் பண்ணி வாங்குறதுக்கோசரம் ஓப்பன் பண்ணிட்டேன். சரி வாங்க பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா SJSG அதோட ஃபாக்லாம் தான். இதில் ஒயிட்டு எல்லோ 2 கலரு ஒரே லைட்டில் இருக்கும். 20 வாட்ஸு 3000 LM அதாவது லூமினோஸ் அந்த மாதிரி. இதோட லைஃப்னு பார்த்தீங்கன்னா அதிலே போட்டிருக்காங்க பாருங்க, 30,000 ஹவர்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. கரண்ட் 1.3 மினி ட்ராக் லைட் பார்க்கலாம். இது பாத்தீங்கன்னா நிறைய ஆஃப்டர் மார்க்கெட்ல நிறைய லோக்கல் வருது. அது இல்லாம இது ஒரிஜினலா எப்படி பார்த்து வாங்குறதுன்னு பாத்தீங்கன்னா ஓபன் பண்ணா பாருங்க, இந்த மாதிரி பாக்ஸ்ல தான் இருக்கும். இதுதான் ஒரிஜினல். இதாங்க லைட். இந்த மாதிரி 2 இருக்கும். அது கூடயே பார்த்தீங்கன்னா கிளாம்பு கொடுத்துருவாங்க, க்ளூஸ் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி வீடியோ வரணும்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.